என் உலக தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் ஸ்ரீ சகோதரிகள் ஸ்ரீ சக்தி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ தான் நம்ம வந்து இயற்கைக்கு துன்பத்தை கொடுத்தாலும் இயற்கை தான் ஜெயிக்கும். அதனால் இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம். நான் இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், எல்லோரும் கேளுங்க, எங்களை எல்லோரும் வாழ்த்துங்க, எல்லோரும் உங்களோட கருத்து தெரிவிங்க. ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காவைக, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடு இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே. தேசமலாவிய கால்களும் எங்கே, தீ உண்ட தென்றது சாம்பலும் எங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் தெரிந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றது விதி என்று கண்டும், மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன. மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும், விதை ஒன்று வீழ்ந்திடல் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும், யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தின்றலின் பூக்கரம் தீண்டிடும் போதும், சூரிய கீரொளி தோன்றிடும் போதும். மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும், மாண்டவர் எம்
அனைவருக்கும் நன்றி.